இந்த மாதிரி நல்ல ஒரு ராமேஸ்வரம் பீச்சில் வந்து காலையில் ரொம்ப ரம்மியமாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு காட்சி. அது வந்து நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக பார்க்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே ஒரு முறையாவது தயவு செஞ்சு இந்த இடத்த பாருங்கள். காலையில் நான் சொல்கிற மாதிரி 7:15 நைட் எக்மோரில் ட்ரெயின் பிடிச்சி காலைல 7-8 மணிக்கு ராமேஸ்வரம் ட்ரெயினில் வந்தீங்கன்னா இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கலாம். கடலோட அற்புதம் இவ்வளோ அருகாக நம்ம வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ட்ராவல் பண்ணிட்டு ஒரு நேரம் நிதானமாக சந்தோஷமாக இது நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் லைஃப்பில் ஒரு முறை பாருங்கள். இப்போ புது பிரிட்ஜும் கட்டின்னு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ராமேஸ்வரத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த புது பிரிட்ஜும் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பழைய பிரிட்ஜை க்ளோஸ் பண்ணிட்டு புது பிரிட்ஜில் வந்துடும் வண்டி. அந்த புது பிரிட்ஜ் வந்த பிறகு ட்ரெயின் கொஞ்சம் ஸ்பீடாகவே ஓடுங்கிறாங்க. பட் ஆனால் இப்போ ட்ரெயின் ஸ்லோவாக ஓடுறது தான் இப்போ நமக்கு நல்லா இருக்குது. நான் நிறுத்தி நிதானமாக என்ஜாய் பண்ணி பார்க்க முடியுது. ட்ரெயின் ஸ்பீடாக ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த அளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்க முடியுமான்னு தெரியாது. எனிஹவ் நம்ம let us enjoy the nature, enjoy sea, enjoy the travel. இது மிக சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது நான் ரொம்ப நாளாக பிளான் பண்ணி இன்றைக்கி தான் வர முடியாயிடுச்சு. ஒரு முறை வந்தபோது நைட்டில் வந்த முடியாயிடுச்சு. இன்னொரு தடவை நான் பஸ்ஸில் போயிட்டேன், அப்புறம் காரில் போயிட்டேன். இப்போ இந்த தடவை தான் இதை பிளான் பண்ணி ட்ரெயினில் வந்துருக்கேன்.